வரேன்னு சொன்னா இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரலையடா. ஒரு ஆனியனா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. நான் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ அவனுக்கும் ஒரு வாட்டி கால் பண்ணி கேட்டுக்கிடுவோம் அவன் வரானா இல்லையான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அவன் கண்டிப்பாக வருவான். ஸோ ஒரு வாட்டி நம்ம எதுக்கும் செக் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அவனுக்கு கால் பண்ணிக்கிறேன். ஐ திங்க் அவன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். இதை கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறான்னு. எடுடா ஃபோனை சீக்கிரம். ஹலோ, சொல்லு மச்சி. இல்லை மச்சி, எங்கடா இருக்க? மச்சி வீட்டில் இருக்கியா? மச்சி, நான் ஒரு இடத்துக்கு வீடியோ ஷூட் பண்ண போயிட்டு இருக்கேன்டா, வரியா? வீடியோவா? ஆமாடா. போயிட்டு வரியா மச்சி? ஏன்டா வரலையா நீ? மச்சி கொஞ்சம் ஒர்க் இருக்கு மச்சி. அப்போ நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான் போ. ஏன் மச்சி? நான் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? உனக்கு ரொம்ப பிடிச்ச சோலே பட்டூரே கடைக்கு வீடியோ ஷூட் பண்ண போயிட்டு இருக்கேன். அதுக்கு தான் உனக்கு கால் பண்ணலான்னு நினச்சேன். மச்சி இது ஏன்டா முதல்லயே சொல்ல? இதோ நான் வந்துட்டேன் மச்சி, 5 நிமிஷத்துல வரேன்டா. அப்படியா? அப்போ சீக்கிரமா வா, கேமராமேன் வேற பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான். சரியா, சீக்கிரமா வந்துடுறா. மச்சி நான் வரதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க, இதோ 5 நிமிஷத்துல வந்துட்டேன் மச்சி. சரி சரி, சீக்கிரமா நான் வைக்கிறேன். நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பாட்டுக்கு நம்ம சாப்பிட போகிறோன்னு சொன்ன உடனே கண்டிப்பாக வருவான்னு. ஸோ வாங்க, அடுத்து அவன் வந்த உடனே நம்ம கடையில் மீட் பண்ணலாம். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட் ரகு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வர காணோம். ஆமாடா, நானும் அவனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வரேன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரலையடா. சரி, ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம், இல்லைன்னா நாமளே போய் சாப்பிட்றோம். சாப்பிட்ருவோமா? ஏலே என்னல எப்போ பாரு சோத்துக்கு செத்தவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? ஏலே சோறு சொல்லி இப்படி சாவடிக்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலை, அவன் வரட்டும். ஏல் அங்கே பாரு, அவன் வந்துட்டான் பாரு, வர்றான் பாரு. ஏய் ஏன்டா அப்படி என்ன சாவடிக்கிறீங்க? டைமுக்கு வரமாட்டீங்களா? அவன் வேற பசிக்குது சாவடிக்கிறான்டா. வந்துட்டு மச்சி. ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்கு. ஐயோ சரி, வந்துட்டான் எப்படியோ. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நம்ம கடையில் மீட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர். இங்கே வந்து நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. நார்த் இண்டியன், சைனீஸ் அண்ட் சவுத் இண்டியன் எல்லாமே இருக்குது. ஸோ நான் இப்போ என்ன ஆர்டர் பண்ண போகிறேன்னா சோலே பட்டூரே. அண்ட் நம்ம சவுத் இண்டியனில் நம்ம மசாலா டோசா சாப்பிட்லான்னு எனக்கு தோணுது. மச்சி உனக்கு எப்படிடா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவனும் ஓகே சொல்லிட்டேன். ஸோ வாங்க, அடுத்து நம்ம டோக்கன் வாங்கிடுவோம் கடையில் போய். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நீங்கள் வந்து குக்கிங் ஷார்ட்ஸ் பார்ப்பீங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் பண்ண சோலே பட்டூரே ஃபஸ்ட்டு வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டூரே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ பஃபியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே செமையாக இருக்குது. மேலேருந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளேருந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த சோலே பட்டூரே சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். இதில் பாருங்கள், சோலே இருக்குது, அண்ட் நம்ம தனியா புதினா சட்னி இருக்குது, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் இருக்குது தொட்டுக்க, அண்ட் வந்து கேரட்டோட பிக்கலும் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரகு, நீ எல்லாம் இதை பற்றி ரிவ்யூ பண்ண வேண்டாம். நீ ஆல்ரெடி இங்கே நிறையா வாட்டி சாப்பிட்ருக்க. ஸோ நீ நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன், சரியா? ஸோ நீ மசாலா தோசை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, சோலே பட்டூரே நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ வாங்க மக்களே, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
எப்படி மச்சி இருக்கு? மச்சி நிஜமாவே டேஸ்ட் சூப்பராக இருக்குடா. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிஜமாவே இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது. எதுக்கும் நான் இன்னொரு பைட் சாப்பிட்டுக்கிறேன். மச்சி இப்ப நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், ஓகேவா? நீ சாப்பிடுறீல்ல, சொல்லே போட்டு இரு சாப்பிடுறது டிஃபரெண்டான நீ சீன் போடாத ஃபர்ஸ்ட் நான் இதுன்னு சொல்லி சாப்பிடு, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும். இதை விட தண்ணியோட டேஸ்ட் வரும் உனக்கு. இல்லா நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் அவசரப்படாத. ஸோ மக்களே நிஜமாவே இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நான் நிறைய இடத்துல வந்து சோலே பட்டூரே சாப்பிட்ருக்கேன். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மசாலா நிறையா இருக்கும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலையோட கிரேவியோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல தண்ணியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் ப்ராப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கேமராமேன் கொஞ்சம் காட்டுங்க, அதை ப்ராப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அண்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த பட்டூரியை பற்றி சொல்லிட்டேன். மேலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளேருந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அண்ட் இதோட உள்ளே வந்து ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா இங்கே பன்னீரில் தான் இருக்குது. ஸோ நிஜமாகவே சொல்லணுன்னா இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60 rupees தான். ஸோ நான் இது வந்து வர்த்துன்னு சொல்லுவேன். சரிங்களா? ஸோ அடுத்து மச்சி நீ ஏதோ சொன்னியடா, சொல்லு, என்ன சொன்ன நீ? நான் சொல்லி கொடுக்குறேன் எப்படி சாப்பிடுறது. என்ன பெரிய மனசில் பெரிய நெப்போலியன் சொன்னு நினைப்பா? சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் நீ சொல்லு. சரி சாப்பிட்டு காட்டு, பார்ப்போம். நம்ம சோலை கூட எடுத்துட்டு இதுல லைட்டா ஒரு ஆனியன், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியா சட்னி ஃபீல் பண்ணி சாப்பிடணும். அப்பதான் எப்படி அழுதுட்டு சாப்பிடணும், சிரிச்சிட்டு சாப்பிடுவா? ஃபீல் பண்ணி சாப்பிடணும், நல்லா சிரிச்சுட்டு. சரி தண்ணியோட ஃப்ளேவர், சோலையோட டேஸ்ட், ஆனியனோட. சார் அங்க பார்த்து பேசுங்க சார். ஏன்ட்டு நீங்க நான் கேட்டுக்கிறேன், மக்கள் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லுங்க. உங்க ராம் கிட்டே கேளுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சரி நீ சாப்பிட்டு காட்டிட்ட, இனி நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் ஒரு வாட்டி. எப்படி? ஃபஸ்ட்டு சோலே, அதில் கொஞ்சம் சட்னி, அதுக்கப்புறம் ஒரு ஆனியனா. நிஜமா ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டப்போ இதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வருது. நிஜமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு விரும்புகிறேன். இப்போ நம்ம ஊரில் வந்து எப்படி இட்லி, தோசை, பரோட்டா இதெல்லாம் நம்ம மக்கள் வந்து டிஃபன் ஐட்டம்ஸை சாப்பிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே உள்ள டெல்லி மக்கள் வந்து இந்த சோலே பட்டூரே, சோலே குல்ச்சே இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ரெகுலர் பேசிஸில். சரிங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சோலே பட்டூரே ஐட்டம் எல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்ன மச்சி, கரெக்ட் தானே நான் சொல்கிறது? அண்டு இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சோலே பட்டூரேவை டேஸ்ட் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப பிடிக்கும் மக்களே. ஓகேங்களா? அடுத்தது இப்போ மசாலா தோசை வரப்போகுது. மசாலா தோசை சாப்பிட்டுட்டு நம்ம தலைவர் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாரு. ஸோ அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிடுவோம் மச்சி. சரி ஓகே மக்களே, நாங்கள் அதுக்குள்ளே சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிடுறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மசாலா தோசை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம மசாலா தோசை சாப்பிடும்போது மீட் பண்ணுறோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம மசாலா தோசை வந்துருச்சு. ஸோ இதை நம்ம மிஸ்டர் ரகு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். தலைவரே, ஆரம்பிங்க, சாப்பிட்டு சொல்லுங்க. இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு மசாலா தான் இருக்குது, உருளைக்கிழங்கு மசாலா. இது எப்பயும் போல தான் நார்மலாக தான் இருக்குது. லைக் நார்மலாக மசாலா தோசையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டு சொல்லுங்க ஜி. சின்னதாக ஒரு பைட் எடுக்கலாம். நீங்கள் சின்னதாக எடுங்க, பெருசாக எடுங்க. மசாலா ஆனால் எப்படி இருக்குன்னு மட்டும் கரெக்டாக சொல்லுங்க. தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சுலாம் சாப்பிட மாட்டீங்களா சார்? பரவாயில்ல. சட்னி நல்லா இருக்கு. ஆனால் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான டேஸ்ட்டு தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சாம்பார். எப்படி? எனக்கு வந்து நார்மலான டேஸ்ட் தான் இருக்கு. நீ டேஸ்ட் பண்ணி பாரு. சரி, ஓகே. தலைவர் சொல்லிட்டாராமா, அடுத்தது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லுவோம் சாப்பிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சட்னி, கொஞ்சம் சாம்பார், இதை தொட்டு கரெக்ட் தான் மச்சி நீ சொல்கிறது. மக்களே, இந்த மசாலா தோசையோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. அவ்வளோ கிரேட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். லைக் நம்ம ஊர் மசாலா தோசை கம்பேர் பண்ணும்போது இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். பட் இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 80 rupees. ஸோ இது உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் இந்த கடைக்கு வரும்போது இந்த சோலே பட்டூரே வந்து மறக்காமல் சாப்பிட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையோட லொக்கேஷன் பற்றி பேசணுன்னா ஆர்கேபுரம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த கடை இருக்குது. அண்ட் இந்த கடைக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சங்கம் இருக்குது. இந்த தமிழ் சங்கமோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் இந்த கடை இருக்குது. அண்ட் இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக நிறைய ஷாப்ஸை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஓகேங்களா? அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் கைஸ். அது வரைக்கும் லவ் யூ ஆல், டாட்டா, பாய் பாய், டேக் கேர், see you all in the next video guys. மச்சி பாய் பாய் சொல்லிடுறான். பாய் பாய். ஒன் மோர் திங். இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இங்கே வரும்போது அந்த லொக்கேஷனை செக் பண்ணிவிட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ இதை தான் சொல்ல நினச்சேன். பாய் பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.